So good evening students, now we are seeing part 156, exercise 3.13, last sum, second, third and fourth, last class we are seeing two sums. Yes, stand and form இருக்கு, நம்ம இதை திருப்பி எழுதிக்கணும், ஏன்னா எடுத்துனே starting A and B, unknown value வருது. So we just write it as 36 minus 60 F, then 109 x square plus b x cube then a x power 4. Here also in the same way we write it as 36 plus 24 x plus 40 x square minus bx cube plus ax power 4. A and b are unknown, that we have to find. Now as it is, as I told you already, here 6. So this is square root of 6. So first answer we have found. Next, in the condition, inge enna number irukko, that you multiply by 2. 2 only. So this is 6 2 are multiply pannina 12. And we are taking second number only. Second number தான் இருக்கணும், no other number. இங்க உடனே இந்த minus எடுத்து இங்க போட்டுங்க. Immediately put the minus sign. So, 5 times. So, 5, yes. So, second number கண்டுபிடிச்சோம். Now, third number க்கு நம்ம இங்க unknown இருக்கு, that we find later. Now, what is the condition? 6 அப்படியே எழுதிடுறோம். One time only we are multiplying by 2. So, either 2 all multiply panna, 12. Then, sorry. At 8 all me, apply. You know, one time until the multiply panna, so later only one time you are multiplying. So, 6 into 2, 12. This 12 is right as it is. Next step, inga inga irukku, ala apply irukku inga irukku. Whatever you have, that same thing with the sign you are writing here. Then, what is the condition? One time only you are multiplying by 2. So, if you multiply by 2, you are getting 10x. As it is, you are writing, one time only you are multiplying by 2, so minus 10x, third number we see later. Now, first one is 36, sign change, cancel, take the next number, this also you take, be careful with the sign. Now, first number as it is, confident edudhidum. I told you, second number, you multiply these two. Minus, minus, plus, 5 into 5, 25, x square, sign change. Here also, minus. So, if you subtract it, 9 minus 5, 4, then 10 minus 2, 8, x square. Now, take and write, plus b, x cube, plus a, x power, 4. Now, first number as it is. No worry about it. This 84, you divide by 12. 84 by 12. So, you are getting 7 times. 7 twos are 12, balance 1 is 84. So, you get 7. And 84 varnu na, the 12 you have to multiply by 7. After the 20, you can get 74. Ippo in the second number, the 7 potta, immediately 7 potta. Marakama immediately you are writing 7. Now in the 7 order you are multiplying all the numbers. So 84 potum, then minus 70x. Here what you are writing? Minus, inge enna varanum? X square varanum. Inge here also x square. So 70x, then plus, sorry, cube, then plus, இங்க plus into plus, plus 49, x square into x square, x power 4. So, 49, x power 4. Now, change the sign, minus, plus, minus. Here, 10 into 7, 40, minus 40. Now, since it is a perfect square, the remainder should be what? 0. So, the remainder is 0. Now,
சைனோட எழுதணும்னு சொல்லியிருக்கிறோம். பிளஸ் பி ஈக்குவல் டு இதை எடுத்துக்கூடாது, இங்க மைனஸ் 70. சோ பி ஈக்குவல் டு மைனஸ் 70. சோ தி ஆன்சர் இஸ் பி ஈக்குவல் டு மைனஸ் 70. இங்க அடுத்து என்ன இருக்கு? பிளஸ் ஏ. சோ பிளஸ் ஏ ஈக்குவல் டு இதை பார்க்க கூடாது, இந்த சைனை தான் பார்க்கணும். பிளஸ் 49, தட் இஸ் ஏ ஈக்குவல் டு 49. ஒரு டைம் செக் பண்ணிட்டு இப்ப ஏ வந்து பிளஸ் 49 இருந்தாதான் இங்க சைன் சேஞ்ச் பண்றப்போ பிளஸ் 49 மைனஸ் 49 கேன்சல் ஆகும். இந்த சேம் வே பி மைனஸ் 17 இருந்திருந்தாதான் மைனஸ் 17 பிளஸ் 17 கெட்டிங் கேன்சல். நவ் கம் டு திஸ் ஒன், ஹியர் இதனுடைய ஸ்கொயர் ரூட் 6. தென் இது கான்ஃபிடண்டா இதை 2 ஆல தான் மல்டிப்ளை பண்ணணும். 2 ஆல மல்டிப்ளை பண்ணினா 12. கண்டிப்பா செகண்ட் நம்பர் மட்டும் தான் எடுக்கணும். செகண்ட் நம்பர் 24. சோ இங்க 24 இமீடியட்லி யூ டேக் அண்ட் ரைட் தி சைன் ஹியர். சோ இஃப் யூ கேன்சல் யூ கெட் 2. ஹியர் யூ ரைட் எஸ் எஸ் எக்ஸ் ஸ்கொயர். தென் தேர்ட் நம்பர் வி டோன்ட் நோ, தட் இஸ் அன்னோன், வி வாண்ட் டு ஃபைண்ட். சோ வாட் இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்? இங்க 6 போட்டா இமீடியட்டா 6. Only thing, you are multiplying one time only 2. So 6 into 2, 12. Apply as it is 12. Ena whole time da multiply pannanum solirukku. Then inga second number enna irukku? As it is with the sign eduthu eludhidu. Adhe mari condition oru time da 2 ala multiply pannanum. Inga 2 ala multiply panna 4. Inga number appadiye eludhidu. Ore time da 2 ala pannanum. இந்த சம்ம எல்லா இடத்துலயும் 2 ஆல மல்டிப்ளை பண்ண சொல்றது. ஒரு நம்பருக்கு ஒரு கண்டிஷன் ஒரே டைம், அனதர் டைம் யூ ஷட் நாட் மல்டிப்ளை. இது எழுதிட்டா இந்த 2 ஆல மல்டிப்ளை. தேர்ட் நம்பர் வி வாண்ட் டு ஃபைண்ட். சோ திஸ் ரைட் 36 சைன் சேஞ்ச் கேன்சல். நவ டேக் இந்த பிளஸ் பிளஸ் நான் இன்டர் ரைட். சோ 24x தென் 40x ஸ்கொயர். நவ ஃபர்ஸ்ட் நம்பர் கான்ஃபிடென்ட்லி யூ கேன் ரைட் 24x, நோ ஒரி எட்டார். இங்க இதை மட்டும் மல்டிப்ளை பண்ணணும். சோ பிளஸ் இன்டூ பிளஸ் பிளஸ் 2 to the 4x. நவ் சேஞ்ச் த சைன். சோ 36x2. நவ் டேக் மைனஸ் bx டு தென் பிளஸ் ax பவர் 4. நவ் யூ சீ த இங்க 36 வரணும், கண்டிப்பா 36 தான் வரணும். சோ இது 36 வரணும்னா இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை 3 ஆல மல்டிப்ளை பண்ணும். அப்படி தெரியல அப்படின்னா இந்த 36 12 ஆல கேன்சல் பண்ணினா 3. சோ இந்த பிளஸ் 3x2 இமீடியட்டா இங்கே எழுது. சோ 3x2. சோ இப்ப 3 ஆல மல்டிப்ளை பண்ணினா 36. தென் 3 இன்டு ஒவ்வொரு நம்பரையும் இன்டு 3 வேணா இங்க போட்டுக்கலாம். இன்டு 3 இன்டு 3 இன்டு 3. சோ பிளஸ் 12x2. தென் 3 ஆர் 9x4. நவ் சேஞ்ச் த சைன். மைனஸ் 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 இது இது கேன்சல் ஆயிடும். சோ நெக்ஸ்ட் யூஆர் ரைட்டிங் வாட் யூ ரைட்? சின்ஸ் இட் இஸ் எ பர்ஃபெக்ட் ஸ்கொயர், சின்ஸ் இட் இஸ் எ பர்ஃபெக்ட் ஸ்கொயர், த ரிமைண்டர் டு பி ஈக்குவல் டு 0. தேர்ஃபோர் இங்க என்ன சைன் இருக்கு? சைனோட எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். மைனஸ் பி ஈக்குவல் டு இதை மறைச்சுக்க, இதை மறைச்சிட்டு பிளஸ் 12. தேர்ஃபோர் பி ஈக்குவல் டு மைனஸ் 12. தி ஆன்சர் இஸ் பி ஈக்குவல் டு மைனஸ் 12. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்க பி மைனஸ் 12 ஆ இருந்தாதான் மைனஸ் மைனஸ் பிளஸ். அப்ப பிளஸ் 12 பிளஸ் 12 மைனஸ் 12 கேன்சல். தென் ஆஃப்டர் இங்க பிளஸ் ஏ ஈக்குவல் டு இதை மறைச்சுக்க, கை வச்சு மறைச்சுக்க, இங்க பிளஸ் 9. சோ ஏ ஈக்குவல் டு 9. சப்போஸ் இது கரெக்ட் ஆன்சர். இப் யூ வாண்ட் டு செக் இட், இங்க ஏ ஈக்குவல் டு 9 போட்டுப்பாரு. இங்க பிளஸ் 9, இங்க மைனஸ் 9, கெட்டிங் கேன்சல். சோ தி ஆன்சர் இஸ் கரெக்ட். எனிவே வி செக் இட் அகைன் ஃபார் தி தேர்ட் ஒன். தி ஆன்சர் இஸ் தேர்ட் ஒன் ஏ ஈக்குவல் டு 49, பி ஈக்குவல் டு மைனஸ் 70. திஸ் இஸ் மைனஸ் 70. சோ போத் ஆர் கரெக்ட். தென் ஃபார் தி ஃபோர்த் ஒன் a equal to 9, b equal to minus 12. So both are correct. So
finding the square root over. Next we see another exercise. Thank you, students.